ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ராகவி. நீங்கள் பார்த்துருக்குது டெய்லி. பொதுவாகவே யாராவது தும்முனாங்கன்னா காட் பிளஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கான காரணமாக என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம தும்முறப்ப நம்ம ஹார்ட் வந்து ஒரு செகண்ட் நிற்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம காட் பிளஸ்ன்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மையான காரணமே இல்லை. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இதுக்கான உண்மையான காரணத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே இந்த காட் பிளஸ் சொல்கிறதுக்கு ஒவ்வொரு கலாச்சாரத்துலையும் ஒவ்வொரு காரணத்தை சொல்லுவாங்க. சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம தும்முறப்ப நம்ம உடம்புல இருக்க ஆத்மா வந்து வெளியே போயிடும். ஸோ அதை தடுக்கிறதுக்காக தான் நம்ம காட் பிளஸ்ன்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில கலாச்சாரத்தில் நம்ம தும்முறப்ப நம்ம உடம்புல இருக்க கெட்ட சக்திலாம் வெளியே போய் மற்றவங்களை அட்டாக் பண்ணிடும். ஸோ மற்றவங்களை இதிலிருந்து காப்பாற்றுறதுக்காகவும் நம்மளை பாதுகாக்கவும் தான் நம்ம காட் பிளஸ் யூன்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான காரணமே என்னென்னா, அந்த காலத்தில் பேக் நோய் பரவிட்டு இருந்த டைமில் இந்த பேக் நோயோட முதல் அறிகுறியாக தும்மல் தான் இருந்திருக்கு. ஸோ அப்போ போப்பா இருந்தவர் யாராவது தும்முனாங்கன்னா காட் பிளஸ் யூ அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு பழக்கம் தான் காலகாலமாக போக போக ஒவ்வொரு காரணத்தை சொல்லி இப்போ நம்ம செஞ்சிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தும்முறப்ப நம்ம ஹார்ட் வந்து நிற்காது. அதுக்கு பதிலாக ஹார்ட் துடிக்கிற ரிதம் தான் சேஞ்ச் ஆகும்.